அவர் கிருபை என்றுமுள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே நெருக்கம். நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் சொல்லுவோம். காத்ததாலே அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. தெய்வ கிருபை என்றுமுள்ளதே, அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தராம் தாவீதின் தேவன் நமக்கே. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவர் கிருபை என்றுமுள்ளதே, அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். அக்கினி சோதனை பட்சிக்க வந்து முச்சடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்து முச்சடி தன்னில் தோன்றிய தேவன். பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை. சொல்லுமா, என்னை பாதுகாத்தாரே, பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. தெய்வ கிருபை என்றுமுள்ளதே, அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்து மாறினில் அவரின் பாதையின் ஒளியா. சொல்லுவோமா, காரிருள் போன்ற கஷ்டங்கள் என் வாழ்க்கையில வந்த போதும் அப்பா இயேசுவே உம்முடைய பாதை என்னை நடத்தினார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. தெய்வ கிருபை என்றுமுள்ளதே, அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம். வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்து வீரன் நெகேமியான் ஆவியை அனுப்பி. சொல்லுவோமா, வெள்ளம் போல் நிந்தை வந்தாலும் அப்பா ஓ ஜீசஸ் நம்பிக்கை தைரியம் நீதானே. அவர் கிருபை என்றுமுள்ளதே. தின நம்பிக்கை தைரியம் நீதானே. அவர் கிருபை என்றுமுள்ளதே. தேவ கிருபை என்றுமுள்ளதே. அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம்.
துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. நித்திய தேவனாம் சத்திய பரனாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. நித்திய தேவனாம் சத்திய பரனாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. அவன் நல்லவர் என்று துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவன் நல்லவர் என்று துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். தேவ கிருபை தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். இயேசுவை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நல்ல கரங்களை தட்டி அந்த ராஜாதி ராஜானை மகிம் நல்ல கரங்களை தட்டி சொல்லுமா. அப்பா உம்முடைய கிருபை மாறாது ஆண்டவரே, உம்முடைய கிருபை நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அப்படியே எழுந்து நின்று கொஞ்சம் நேரம் கூட கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தலாமா. உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே, உம்மை ஆராதிப்பேன். நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் தெரியும் வரை உம்மையே நான் ஆராதிப்பேன். எத்தனை பேர் சொல்றீங்கப்பா உம்மையே நான் ஆராதிக்கபடி வந்திருக்கிற எல்லாரும் கொஞ்சம் நேரம் வாய்கள் தந்தப்பா. லார்ட் ஐவ் கம் ஹியர் டு வர்ஷிப் யுவர் ஜீசஸ். உம்மை உயர்த்தும்படி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர். ஆமென். சொல்லுங்க, எனக்கு ஒரு பரிசுத்த சந்ததியத்தை அவர்கள் என்ன சொல்ல என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமென். தேவன் நம்மை படைத்ததை அவரை துதிப்பதற்காக தான். ஆமென். சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. தேவன் நம்மை உருவாக்கியது, நம்மை பெயர் சொல்லி அழைத்ததுக்கு ஒரு காரணம், பல காரணமுங்க தானே. அது முதல் காரணம் என்ன தெரியுமா? அவரை துதிப்பதற்காக தான். ஆமென். சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்ம தெரிந்த பாடல் தான், உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே, உம்மை ஆராதிப்பேன் ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். தாயின் கருவில் ஒரு பாகு முன்பே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து சொல்லுவோமா. தாயின் கருவில் உருவாகும், தாயின் கருவில் உருவாகும் முன்பே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீ எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே சொல்லுவோமா. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். எத்தனை முறையிடறினாலும் அத்தனையும் மன்னித்தீர், நன்மையும் கிருபையும் தொடர செய்தீரே. சொல்லுவோமா. எத்தனை முறையிடறினாலும்
அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடர செய்து மீண்டும் நடக்க வைத்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன். உம்மை என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன். உம்மை ஆராதிப்பேன். பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு அணைத்துக் கொண்டீரே. என்னையும் உம்மோடு சேர்த்து கொள்ள நீ எனக்காக மீண்டும் சொல்லுவோமா? இந்த உலகம் நம்மை பாவி என்று சொன்ன பொழுது, ஓ நியாயப்பிரமாணம் நம்மை பாவி என்று சொன்ன பொழுது இரத்தத்தை சிந்தி நம்மை மகனாக மகளாக மாற்றி நம்மை நீதிமானாய் மாற்றினாரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன். உம்மை ஆராதிப்பேன். உம்மை ஆராதிப்பேன். உம்மை ஆராதிப்பேன். சொல்லுமா இயேசுவே. நல்ல உற்சாகமாய் மேல இருக்கவங்க எல்லாம் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரே உம்மை உயர்த்துகிறோம். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன். உம்மை அப்படியே கொஞ்ச நேரம் சொல்லுவேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும். ஆராதனை நாயகனே உம்மை உயர்த்துகிறோம். ஆராதிப்பேன். உம்மை இன்னொரு சேக்கொடு சொல்லுமா? என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன். உம்மை ஆராதிப்பேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. சொல்லும் ஆராதனை இயேசுவே. ஆராதனை உமக்கே. ஆராதனை ஒரு விசை கொடு சொல்லும். ஆராதனை ஆராதனை உமக்கு. ஆராதிக்கிற வேலைகள் அப்பா தேவ மகிமை ஆலயத்தை நிரப்பட்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ மகிமை நிரப்பட்டும். ஓ ரேபா சத்தராபாதினி, ஓ ரீமாபா சதினி காராபா. பவுலும் சீலாவும் ஆராதித்த வேளையில் சிறைச்சாலையின் கதவுகள் உடைந்தன. கையில் இருந்த விலங்குகள் உடைந்தது போலப்பா. இதோ இந்த கால வேளையில் உம்மை ஆராதிக்கிற வேளையில் அப்படி கட்டுகள் இயேசுவின் நாமத்தை அறுக்கப்படட்டும் ஆண்டவரே. உபத்திரவங்கள் மாறட்டும். சாபத்தின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். உம்முடைய ரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் அப்பா இதோ இந்த காலை வேளை விடுவிக்கிறபடியால் உமக்கு நன்றி. ஒரு விசை நல்ல கரங்களை தட்டி சொல்லும் அந்நிய பாஷைகள். ஒரு மாமா சதுவி தேவ மகிமையப்பா ஆலயம் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புகிறபடியால் உமக்கு நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் கர்த்தர் உம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகளை மாற்றுகிறவராய். ஓ ரீபா பாபா சதரபாதினி காரம் ஆராதிக்கிற வேலையெல்லாம்ப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்கப்பா. கண்ணீர் மாறட்டும் ஆண்டவரே. உபத்திரவங்கள் மாறட்டும். சாபங்கள் மாறட்டும். தடைகள் மாறட்டும். பலவீனங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பாவத்தின் கட்டு
கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. ரிபா ரிபா ரபா சப்தி நீக்காரவா எல்லா மாந்திக கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தில் உடையட்டும் அப்பா. இன்னும் ஒரு விசை கூட சொல்லு. உமக்கே ஆராதனை இயேசுவே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே சுவே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி சொல்லு. உமக்கே ஆராதனை, உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை ஆண்டவரே. உமே உயர்த்துகிறோம். எத்தனை பேர் சொல்றீங்கப்பா? உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே ஆராதனை. ரீபா ஷலினி கரபா ஓ ரீபா ஷத்தினி. கத்தர் ஒரு எபினேஸ்வராய் நம்மை நடத்தி வந்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஆயிரம் ஆயிரமான நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். ஒரே ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் தொடர்ந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். இந்த காலைவெளியில் ஆவியானவர் என்னோடு கூட பேசின ஒரு வார்த்தை, வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிப்போம். ஆகையால் நீ இந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி நல்ல கேட்டு ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. ஆமென். ஹல்லேலூயா. நீ இந்த நிலைமையிலிருந்து என்ன செய்துட்ட? விழுந்து விட்ட. இந்த காலவெளியில் ஆவியானவர் எனக்கு கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? பலருடைய வாழ்க்கையில் எங்கே தெரியுமோ, கர்த்தரோடு இருந்த ஐக்கியத்திலிருந்து பலர் வழி விலகிட்டோம். 2 உதாரணங்கள் சொல்வோம் என்றால், வேதத்தில் பேதுருவை பார்க்கும்போது இயேசு சொல்லுகிறார், நான் மரிக்க போகிறேன்னு சொல்லும்போது பேதுரு என்ன சொன்னான்? இவங்க எல்லாரும் விட்டால் நான் என்ன பண்ண மாட்டேன் சொல்ல மாட்டேன். என்ன சொன்னான்? நானும் மறுதளிக்க மாட்டேன். சின்ன சின்ன காரியம் செய்வேன்னு சொன்னவங்க எல்லாம் உண்மையாக இருக்கிறாங்க. ஆனால் பல ஒரு காலத்தில் பயங்கர வைராக்கியம், ஆண்டவரே உமக்காக இதையெல்லாம் செய்வேன்னு சொன்னவங்க இப்போ பேதுருவை போல கொஞ்சம் உபத்திரம் வந்தவோட என்ன செய்துட்டோமா? பயந்துட்டோம். அதே போல் தோமாவை பார்க்கும்போது, லாசருவை இயேசு உயிர்த்தெழ செய்ய போகும்போது அப்போ தோமா சொல்லுகிறான், நம்ம போய் என்ன பண்ணுவோம் அவரோடு. ஏன்னா அவருக்கு தெரியும் லாசர் இருக்கிற ஊருக்கு இயேசு போவார் என்று அவரை கொலை செய்ய ஆயத்தமாக இருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் தயங்கி நிற்கும்போது இப்போ தோமா சொல்லுகிறான், வாங்க அவரோடு போய் என்ன பண்ணலாம், மறிக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்படி சொன்ன தோமா தான் இப்போ என்ன செய்தான்? நான் அவரை தொட்டு என்ன பண்ண மாட்டேன், அவரை தொட்டு அவர் எனக்கு பிரத்யட்சமாய் வந்து அவர் கையில் நான் என்ன பண்ணணும், நான் விலா எறும்பில் கை வச்சு பார்க்கணும், நான் கையில் என்ன பண்ணணும், கை வச்சு பார்க்கணும். அப்போ தான் நான் என்ன பண்ணுவேன், அவரை விசுவாசிப்பேன். 2 பேரும் விசுவாசத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரும் சொல்ல மாட்டோம், மரணமே வந்தாலும் உண்மை கைவிட மாட்டோம்னு யாரும் அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் 2 பேரும் சொன்னாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய வார்த்தைகளை சொன்ன தோமாவும், அவ்வளோ பெரிய வார்த்தையை சொன்ன பேதுருவும், ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம் வந்த உடனே அப்படி மறந்துட்டாங்க. விசுவாசம் வழி விலகிடுச்சு. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு காலையில் கொடுத்தாருன்னு தெரியல. ஆனால் பலர் தேவனுக்கு சொன்ன சின்ன சின்ன காரியங்களை செய்வேன்னு சொன்னவங்க எல்லாம் உண்மையாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் வைராக்கியமாக ஆண்டவருக்காக என் ஜீவனையே கொடுப்பேன்னு சொன்னவங்க ஆராதனை கூட மறந்துடுறோம். எதை மறந்துடுறோம்? செபிக்க மறந்துடுறோம், வேதத்தை வாசிக்க மறந்துடுறோம், ஊழியத்தை மறந்துடுறோம். நம்ம காலை வேளையில் பிரஸ்தமான பந்திக்கு கடந்து போவதுக்கு முன்பதாக ஒருவேளை என்னோடு இந்த வார்த்தை, நான் உண்மையை சொல்கிறேன், என்னோடு இந்த வார்த்தை பேசினது உங்களோடு இந்த வார்த்தை பேசி இருக்கும் என்றால் அப்படியே கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம ஒப்பு கொடுக்கலாம். எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி, யாரும் வேடிக்கை பார்க்கல, எல்லாரும் கண்களை மூடி. அப்பா இந்த ஒருவேளை நான் விழுந்திருப்பேன் என்றால் எனக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியும்னா கூட பரவாயில்ல, எனக்கு தெரியும் ஆண்டவர் என்னை எந்த நிலைமையிலிருந்து
நான் விழுந்தேன் என்று எனக்கு தெரியும் ஆண்டவரே. இந்த காலையில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். சொல்லலாமா? எல்லாரும் வாய்களை திறந்து, எல்லாரும் வாய்களை திறந்தப்பா. இயேசுவே சொல்லுங்க, சொல்லுங்க, வாய்களை திறந்து சொல்லுங்கப்பா. ரீமா ஷதா ரபா ரபா ஷதினி மரபா தினி கரபா. சொல்லுங்க, வாய்களை திறந்து செபிங்க, வாய்களை திறந்து செபிங்க. இது ஒப்பு கொடுக்கிற நேரமாக இருக்கிறது. தேவனுடைய பந்திக்கு போகுது என்பதாக வசனம் சொல்கிறது. ஒவ்வொருவரும் தன்னை சோதிக்கும்படி வந்திருக்கிறான். ஏதோ ஏனோ தானோ எடுக்கிற ஒரு காரியம் அல்ல. இது பரிசுத்தமான பந்தியாய் கர்த்தர் அவருடைய இரத்தமாக அவருடைய சரீரமாக மாற்றி இருக்கிறார். பல பிள்ளைகள் பல மாதங்களாக இன்னும் பந்தியில் பங்கு பெறுகிறேன். ரொம்ப துக்ககரமான காரியம் என்ன தெரியுமா? போன வாரம் பல வாலிப பிள்ளைகள் இந்த கம்யூனியனில் பங்கு பெறல. அதை குறித்ததான பயம் இல்லை. கர்த்தருடைய பந்தியை குறித்ததான பயத்தை நாம் மறந்து விட்டோம். இந்த காலையில் ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் வாய்களுது, எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தில் பாவிகளாக தான் இருக்கும். அவருடைய ரத்தம் தான் நம்மை சுத்திகரிக்கணும். அவரை பார்த்து சொல்லுவோமா? அவரை பார்த்து சொல்லுவோமா? எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்களேன். கொஞ்சம் வாய்களை திறப்பா. நான் இந்த நிலைமையில விழுந்தேன் என்று என்னோடு பேசினீரே, அதற்காக உமக்கு நன்றி. இதோ இந்த கால வேளையில என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. Lord, I surrender myself unto you, O Lord. என்னை ஒரு விசைக்கு உம்முடைய பாதத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன். ஒரு நாள் அப்பா உமக்காக ஜீவனையே தருவேன் என்று சொன்னேன்னா, இப்போது அப்பா ஜெபிக்க கூட மறந்துட்டேனே. உமக்காக நான் வைராக்கியமா எழுந்து அப்பா உமக்காக ஊழியத்தை செய்வேன் என்று சொன்னேன்னா, ஆனா இப்போ நான் வேதத்தை வாசிக்க கூட மறந்துட்டேனே ஆண்டவரே. உமோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை இழந்து விட்டேனே ஆண்டவரே. கர்த்தர் இந்த மாலை காலை வேளையில ஆவியானவர் துக்கத்தோடு சொல்லுகிறார், நீ எந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்று மறந்து விட்டாய் சபையே. ஒரு நாள் தேவனோடு இருந்த ஐக்கியம் என்ன, தேவனுக்காக கிரியை செய்தது என்ன, தேவன் மீது வைத்திருந்த அன்பு என்ன, எல்லாவற்றையும் இழந்துட்டு எல்லாவற்றையும் மறந்துட்டு உலகத்துக்கு பின்பதாக ஓடிக்கொண்டு இருக்கிறோம். தூக்கத்தை நாம் மேன்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். வேதத்தை வாசிக்கிறதை மறந்து விட்டு வீண் கதைகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறோம். இந்த காலை வேலை அர்ப்பணிப்பின் வேலையாய் மாறட்டும். அவரை பார்த்து சொல்லுங்கப்பா, நான் எந்த நிலைமையிலிருந்து விழுந்தேன் நான் அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே. இது என்ன சேர்த்துக் கொள்ளுங்க. இளைய குமாரன் அந்த தகப்பனுடைய வீட்டுக்கு திரும்ப வரும்பொழுது அவனை சேர்த்து கொண்ட தகப்பன் ஒருவர் இருக்கிறார். ரீமா ரபா சப்தனி கரபா. அவர் அன்புள்ளவராய் இருக்கிறார். அவர் அன்புள்ளவராய் இருக்கிறார். ரபா சப்தனாமாதினி சொல்லுவோமா? இயேசுவே இந்த காலை வேளையில் ஆண்டவரே என்னை ஒரு விசை கூட உம்முடைய பாதத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. Lord, I rededicate my life, Lord. Lord, I rededicate my life, Lord. எல்லாரும் சொல்லலாமா? முடிந்தவரை கரங்களை உயர்த்தி அவரை பார்த்து சொல்லுங்களேன். அப்பா என் கரத்தை பிடிங்க ஆண்டவரே, என் கரத்தை பிடிங்க ஆண்டவரே. அப்பா நான் உம்முடைய விட்டு வழி விலகிட்டேன் ஆண்டவரே. பந்தியை குறித்ததான பயம் இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. உம் பிரசன்னத்தை குறித்ததான ஏக்கம் இல்லாமல் போய்விட்டது. உம் மீது அன்பு விலகி விட்டது ஆண்டவரே. இதோ கர்த்தர் சொல்லுகிறான், நீ எந்த நிலைமையிலிருந்து விழுந்தாய் மகனே, என் மகளே, அருமையான வாலிப பிள்ளைகளே, நீ எந்த நிலைமையிலிருந்து விழுந்திருக்கிறாய் என்று கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாதீங்க சபையே. வார்த்தை சொல்லுகிறது, காதுள்ளவன் கேட்க கடவே. வாய்களை திறந்து சொல்லுங்கப்பா. ரீமாமா ஷப்தனமதினி கரபா, ரீனாமா ஷதனி கரபா, ஓ ஷம்னனமதினி கரபா, ஓரிபா ஷதரபாதினி கரபா, ரீனாமா ஷதரபாதினி கரபா. எல்லாரும் அப்படியே வாய்களை திறந்தவரை பார்த்து சொல்லும். அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். ஒரு விஷயம் கூட சொல்லுவோம். அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையாம், உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பாயும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு பாடலாய் அல்ல, ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபமாய் மாறடும். உமக்கு சொந்தமாய் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம்
அர்ப்பணித்தேன் என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். ஒரு விஷயம் கூட சொல்லுவோமா? அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். அவரை பார்த்து சொல்லுங்கப்பா, இன்னும் உண்மையாய் சொல்லுவோமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் ஆவி ஆத்துமா சரீரத்தை, என்னுடைய பலனை, என் ஜீவனை, அப்பா என்னுடைய படிப்பை, என் அந்தஸ்தை எல்லாவற்றையும் பாதத்தில் நான் வைக்கிறேன். சபையர் மாத்திரம் சொல்லுவோமா? அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உண்மையாய் சொல்லுவோம், என் ஆவி ஆத்துமா சரீரத்தை அப்பா இதோ உம்முடைய பாதத்தில் நான் வைக்கிறேன். Yes Lord. கடைசியா ஒரு விஷயம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், அப்பா நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன் இயேசுவே. என் ஆவி ஆத்துமா சரீரத்தை, என் ஜீவனை எல்லாவற்றையும் பாதத்தில் வைக்க. ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். இன்னொரு செகண்ட், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா இந்த காலை வேளையில் என் ஆவி ஆத்துமா சரீரத்தை அப்பா நம்முடைய பாதத்தை நான் வைக்கிறேன் ஆண்டவர். எல்லாரும் கொஞ்சம் நேரம் கூட வாய்களை திறந்தப்பா, இதோ I surrender my life unto you, O Master Lord. Riba shadarabadini kharaba, rima shadarabadini namaraba shadarabadini khara. அவரை பார்த்து சொல்லுவோம்ப்பா, நீர் மாத்திரம் எனக்கு போதுமான, என்னை தாயை போல தேற்றி ஒரு தகப்பனை போல என்னை நடத்துகிறவர். எத்தனை பேர் சொல்றீங்கப்பா? ரீமா சப்தனமதினி போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என்னேசையாம். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என்னேசையா. உம்மை போல, உம்மை போல யாருமில்லையே. உம்மை போல, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே. உம்மை போல அவரை பார்த்து சொல்லுங்க, உம்மை போல யாருமில்லை ஆண்டவரே. உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. சொல்லுமா, நீர் போதும், நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம், பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் தருவேன் என்று சொல்லுவோமா? என் பலவீன நேரத்தில் அப்பா, ஓ எஸ் லோர்ட், பலவீனத்தில் தருவேன் என்று நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று சொல்லுமா? நிழல் போல என் வாழ்வில், நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா. சொல்லுமா? போதும் என் வாழ்விலே இயேசுவே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்டு என்னேசையா. சொல்லுமா? தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என்னேச. உம்மை போல, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லை. உம்மை போல,
சொல்லுமா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லை இயேசுவே. உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. இன்னொரு விஷயம் கூட சொல்லுமா, நீர் போதும் ஆண்டவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும். இன்னொரு விஷயம் கூட சொல்லுவோம், நீர் போதும் என் ஆண்டவரே, நீரும் வேண்டும் என்றால், it's not you also, you only Lord. நீரும் எனக்கு வேண்டும் அல்ல, நீர் மாத்திரம் எனக்கு போதும் சொல்லுவோமா. நீர் போதும் என் உண்மையா வாலிப பிள்ளைகள் சொல்லுங்க, வாய்களை திறந்து, என் வாழ்க்கையில நீர் போதும் சொல்லுங்க. இந்த வாலிப வயதுல உன் சிருஷ்டிகரை நினை, இந்த வாலிப வயதுல உன் கர்த்தரை விடாமல் பற்றிக்கொள் சொல்லுமா. வாய்களை திறந்தப்பா, நீர் போதும் ஆண்டவரே. You are more than enough for me, Jesus. You are more than enough for me, Jesus. You are more than enough for me, Jesus. Oh Rima Mama Shatarama Dini Karama Saya, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இன்னொரு விஷயம் கூட, நீர் மாத்திரம், நீர் மாத்திரம் போ என் இயேசுவே, என் இயேசுயா. அப்பா பிதாவே, ஆவியானவரே, இயேசுவே, இரட்சகரே, மீட்பரே, நீர் மாத்திரம் ஆண்டவரே, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும். சபையர் மாத்திரம் அப்படி இருக்கிறவங்களை உயர்த்தி சொல்லுவோமா. நீர்மா எல்லாரும் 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 மேல இருக்கவங்க கீழே இருக்கவங்க எல்லா வாலிப பிள்ளைகளும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா. You and you alone Lord. நீரே நீர் மாத்திரமே எனக்கு போதுமானவரே சொல்லுவோமா. நீர்மா. ஒருவேளை குடும்பங்கள பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்கும் என்றால் உம்முடைய குடும்பத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக்கொடுங்க. Lord, I surrender my family into your hands. வேலையில பிரச்சனை இருக்கும் என வேலை கர்த்தருடைய கரத்தில் கொடுங்க. இன்னும் ஒரு விஷயம் கொண்டு சொல்லுவோமா. நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே. உம்முடைய குடும்பத்தை உம்முடைய வாழ்க்கையை உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சம்பாத்தியத்தை தேவ கரத்தில் ஒப்புக்கொடுங்க. கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அதை உயர்த்துவார். கர்த்தர் அதை நடத்துவார். கர்த்தர் அதை பெருக செய்வார். நாம் வைத்திருக்கிறதை காத்திலும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கும்போது 5 அப்பம் தான் 2 மீண்டு தான் இயேசுவின் கரத்தில் போகும்போது அது அற்புதமாய் மாறினது. அதே போல உங்களுடைய வாழ்க்கை அற்பமாய் இருக்கலாம். அற்பமான வாழ்க்கை இந்த காலவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் கூட சொல்லுமா. அற்பமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவ கரத்தில் கொடுக்கும்போது அற்பமான 5 அப்பத்தையும் அற்பமான 2 மீனையும் கர்த்தர் பெருக செய்தாரு. அற்பமான தண்ணீரை தாட்சரசமாய் மாற்றினாரு. ஒருவேளை என் வாழ்க்கையில கலக்கங்களோடு வந்திருப்போம் என்றா கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்து சொல்லுங்கப்பா. நீர் மாத்திரம் எனக்கு போதுமானவரே. நீர் மாத்திரம் போதும். நீர் மாத்திரம் போதும் எனக்கு. கரங்களை தட்டி தேவனை மகிமை நல்ல கரங்களை தட்டி அப்பா. ஓ நீர் மாத்திரம் எனக்கு போதும். You are more than enough for me Jesus. சகல துதியும் சகல கணத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.